உயர் திரு ஜி முனுசாமி மேனேஜிங் டைரக்டர் அவர்களை தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவில் முறை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம். Celebrating its 41st annual day with the blessings of Almighty. In this occasion, I feel immense pleasure in welcoming our Secretary Sir to declare the President of today's function. Good evening everybody. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் உரித்தாக. தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே இன்று புதிய நிர்வாக கட்டிடம் திறப்பு விழா, புதிய கம்ப்யூட்டர் ரூம் திறப்பு விழா, 3 புதிய வகுப்பறைகள், இந்த பள்ளியின் 41வது ஆண்டு விழா, இந்த 4 விழாவிற்கும் எங்கள் தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் சீர்மிகு சிறப்புமிகு தலைவர் உயர் திரு KPR முருகன் BBA BGL அவர்களை தலைமை தாங்கி நடத்தி தருமாறும், இந்த இனிய விழாவிற்கு தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் பொதுச் செயலாளர் எங்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணாச்சி, நம் பள்ளிக்கு எதை கேட்டாலும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற நமது பொதுச் செயலாளர் டி ராஜமோகன் BSc அவர்களையும், நமது தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் பொருளாளர் பாசமிகு அண்ணாச்சி GN ஜவஹர்நாச்சி அவர்களை முன்னிலை வைத்து தருமாறு உங்கள் அனைவரின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன். அதை நான் வழிமொழிகின்றேன். Let us all stand by for Tamil Thai வாழ்த்து. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி 41வது ஆண்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் தலைவர் உயர் திரு KPR முருகன் BBA BGL அவர்களை பள்ளி நிர்வாகத்தின் சார்பிலே வருகை என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்த இனிய விழாவிற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் பொதுச் செயலாளர் உயர் திரு டி ராஜமோகன் BSc அவர்களுக்கும், தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்களின் பொருளாளர் உயர் திரு GN ஜவஹர்நாச்சி அவர்களுக்கும் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களையும், தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட அனைத்து நிறுவனங்களின் நிர்வாகிகள், நிர்வாக குழு உறுப்பினர்களையும் வருக வருகை என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள தேனி மேலப்பேட்டை இந்தடார் உரைமுறை அனைத்து நிறுவனங்களில் இருந்து வந்திருக்கும் தலைமை பொறுப்பாளர்கள் மற்றும் பள்ளி முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பிலே வருக வருகை என்று வரவேற்பதிலே
பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுக்கு இத்துறை காலமும் நல்ல ஒரு ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் தேனி மேலப்பேட்டை இந்திரனார் உரைமுறை கல்வி நிறுவனங்களிலிருந்து பயிலும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து நமது புதிய நிர்வாக அலுவலகத்தை திறந்து வைத்த இப்போ நீங்கள்லாம் வந்து இதை வந்துட்டு கோல்டு வின்னர் விளம்பரம் வந்து எல்லாத்துலேயும் வந்து இதை வந்து பார்த்துருப்பீங்க, டிவியில் பூரா. நீங்கள் வந்து அநேகமாக 100க்கு வந்து 95 பேர் வீட்டில் வந்து இதை வந்து கோல்டு வின்னர்லதே வந்து இதை வந்து சமைக்கிறீங்க. இன்னைக்கு அந்த இதை வந்து கோல்டு வின்னரோட நம்ம வந்து ஓனர் ஐயா திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஜி முனுசாமி ஐயா அவர்கள் இங்கே வருகை இருந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உழைப்பாலே உயர்ந்தவர், மிகவும் எளிமையானவர், பழகுவதற்கு பாசத்துக்குரியவர், பண்பாளர். தாம் பிறந்த ஊரிலே தான் பிறந்த வத்ராயிருப்பு என்ற ஊரிலே தான் படித்த பள்ளியை இன்று ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து கட்டிடங்கள் எல்லாம் கட்டி கொடுத்த ஒரு சிறப்பாளர். அவரை நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று கரவொலி எழுப்பி வரவேற்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக நமக்கு என்றைக்கும் எந்த உதவியினாலும் செய்து கொண்டிருக்கின்ற நமது பாசத்துக்குரிய இன்ஜினியர் ஏடிபி போஸ் அவர்கள், இவர்கள் சென்னையில் கவிபாரதி சிபிஎஸ்இ பள்ளி என்று ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார். எங்கள் நாடார் மகாஜன சங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளிலும் இருக்கின்றார். நமக்கு எந்த உதவி என்றாலும் நமக்கு கூறியவுடன் செய்து கொடுக்கும் அன்னார் அவர்களை இந்த விழாவில் வருகிறது குத்துவிளக்கேற்றி சிறப்பித்திருக்கின்றார். இன்ஜினியர் ஏடிபி போஸ் பிஇ அவர்களை வருக என்று இரு கரம் கூப்பி வரவேற்கின்றேன். மேலும் டிஎஸ்சி ராஜா கேஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் பேட்ரன், அந்த பள்ளிக்கு ஒரு 20 ஆண்டு காலமாக செயலாளராகவும் கரஸ்பாண்டாகவும் இருந்த ஜி சுர்லிவேலு பிஎஸ்சி பிஎல், இவர் நமது பவளவளா கண்ட நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு வரை படித்த நம் மண்ணின் மைந்தர். இன்று சென்னையிலே பிரபல வக்கீலாக இன்று பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அன்னார் அவர்களை வருக என்று பள்ளி நிர்வாகத்தின் சார்பிலே வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக என்று கூறி எனது வரவேற்புரை நிறைவு செய்கின்றேன். இதற்கு முன்னதாக இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வந்திருக்கும் கோல்டு வின்னர் டைரக்டர் உயர்திரு அசோக் சார் எம்பிஏ. இவர் லண்டனில் எம்பிஏ படித்து இப்பொழுது கோல்டு வின்னர் நிர்வாகத்தை கவனித்து வந்து இப்பொழுது நடத்தி வந்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்களையும் வருக என்று இது கரம் கூப்பி வரவேற்கின்றேன். எங்களுக்கு என்றென்றும் உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருக்கும் இந்த பள்ளியின் முதல்வர், துணை முதல்வர்கள், HOD இன்சார்ஜஸ், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அலுவலர்கள் அனைவரையும், எங்கள் பள்ளி பேருந்து ஓட்டுநர்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்று எனது வரவேற்புரை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
immense pleasure in welcoming our charity